சளி, இருமல் சரியாகிறதுக்கு வெத்தலையில் ஒரு கஷாயம் எப்படி வச்சு குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் தண்ணியில் வெத்தலையை 2 3 கிள்ளி போட்டுக்கலாம். பிஞ்ச் மஞ்சள் தூள், பிஞ்ச் சீரகம், ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. வடிகட்டி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக சர்க்கரை போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணி குடிக்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். நல்ல ஒரு ஹோம் ரெமெடி, நல்ல இரும்பலுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒன்று. ட்ரை பண்ணி பாருங்கள்.